தழுவிய மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர், தொழிலாளர் உரிமைகளை மறிக்கும் மோடி அரசு. வீரம் செறிந்த போராட்டத்தால் இந்திய சுதந்திரத்திற்கு முன்பும் பின்பும் போராடி பெற்ற தொழிலாளர் நல சட்டங்களை மறிக்க நினைக்கும் மோடி அரசு தலைமையிலே வீரம் செறிந்த போராட்டத்தால் போராடி பெற்ற சட்டங்களால் கௌரவமான வேலை பறிபோகும், உத்தரவாதமான ஊதியம், 8 மணி நேர வேலை, பறி போகும். சர்வாதிகாரமான முறையில் ஒன்றிய மோடி அரசாங்கம் அமல்படுத்துவதாக அறிவித்திருக்கிற 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான மையங்களில் மறியல் போராட்டத்தை சிஐடி ஊழியர்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் கடந்த நவம்பர் 21ஆம் தேதி வெளியிட்டிருக்கிற அறிவிக்கையில் 2019, 2020ஆம் ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் சர்வாதிகாரமான முறையில் நிறைவேற்றிய 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை இந்தியா முழுவதும் அமல்படுத்துவதாக அறிவித்திருக்கிறது. 150 ஆண்டு காலம் நம்முடைய முன்னோர்கள் போராடி பெற்று தந்திருக்கிற தொழிற்சங்க உரிமை மீது மோடி அரசாங்கம் கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த சட்டம் அமலாக்கப்பட்டால் இனிமேல் இந்திய நாட்டில் எந்த துறையிலும் நிரந்தர தொழிலாளி இருக்க மாட்டார்கள். நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய தியாகம் செய்து பெற்றிருக்கிற தொழிற்சங்க உரிமைகள் பறிபோய்விடும். 8 மணி நேர வேலை என்பதை 12 மணி நேரமாக மாற்றுவதற்கான அதிகாரத்தை முதலாளிகளுக்கு மோடியின் சட்டம் கொடுக்கிறது. மோடி அரசாங்கத்துடைய சட்டம் அமலாக்கப்பட்ட பிறகு நிரந்தர தொழிற்சாலைகள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு அவருடைய இடங்களில் பிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மென்ட் என்கிற பெயரில் குறிப்பிட்ட கால வேலை முறை அமல்படுத்தப்படும். ஒரு தொழிலாளியை வெளியேற்ற வேண்டும் என்றால் 15 நாள் ஊதியம் கொடுத்தால் தொழிலாளியை வெளியேற்றி விடலாம். ஏன் என்று கேட்க முடியாது. வழக்கு தொடுப்பதற்கு தொழிலாளர் நீதிமன்றங்கள் இருக்காது என்கிற நிலையை இந்த சட்டம் உருவாக்குகிறது. இன்றைக்கு பல மாநிலங்களில் முறைசாரா தொழிலாளிகள் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தொழிலாளர் சக்தியில் 93% இருக்கிற முறைசாரா தொழிலாளிகளுக்கு சட்ட பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். திரும்ப பேரு தொழிலாளிக்கு விரோதமான தொழிலாளர் சட்ட தொகுப்பை கைவிடு. நிரந்தர வேலையை மறிக்கின்ற சட்டங்களை திரும்ப பேரு. ஒன்றிய அரசு, மோடி அரசு